இந்த வீடியோல நாம ரிவ்யூ பண்ண போற ஐஸ்வர்யம் ட்ரீம் டெவலப்பர்ஸ் நிறுவனத்தோட CMDA அப்ரூவ் கொண்ட ஸ்ரீ சாய் பிருந்தாவனம் அபார்ட்மெண்ட் சென்னை வேலுச்சேரியில லொகேட் ஆகியிருக்கு. வேலுச்சேரி விஜயநகர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நடந்து போகிற தூரம் தான். இந்த அபார்ட்மெண்ட்ல 760 ஸ்கொயர் ஃபீட் சவுத் ஃபேசிங் வீட்டை ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் சேர்த்து 92 லட்சம் ரூபாய்க்கும், 879 ஸ்கொயர் ஃபீட் நார்த் ஃபேசிங் வீட்டை ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் சேர்த்து 1,05 லட்சம் ரூபாய்க்கும் வாங்கலாம். சைட் விசிட் மற்றும் கூடுதல் விவரங்களுக்கு வீடியோல பிளே ஆகிற மொபைல் எண்ல பில்டரை டைரக்டா கான்டாக்ட் பண்ணுங்க.